ஒரு பாம்பை வச்சு எப்படி மீன் பிடிக்கிறது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுன்னா இந்த வீடியோவை பாருங்க. முதல்ல தண்ணியில இருக்கிற ஒரு பொந்துக்குள்ளாடி ஒரு பாம்பை விடுறாங்க. பாம்பு உள்ளாடி போன கொஞ்ச நேரத்திலேயே அதுல இருந்து மீன்கள் வெளியில வர்றத பாக்கலாம். வாவ் அப்படின்னு வாயை பழக்கிற டைம்ல அடுத்தடுத்து மீன்கள் வரிசையா வர்றத பாக்கலாம். ஒருவேளை மீன் பிடிக்கிறதுக்கு வேண்டிய இந்த பாம்பை சின்ன வயசுல இருந்தே ட்ரெயின் பண்ணிருப்பாங்களோ? எல்லா மீனையும் பிடிச்சதுக்கு அப்புறம் பாம்பு எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு வாத்து குஞ்சு அந்த பொந்து பக்கத்துல விட்டா போதும், பாம்பு தானாவே வெளியே வந்துடும். இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது?